ஃபைனலி கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் நம்ம கையில் iQOO Z9 இப்போ வந்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாடலுடைய பிரைசிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8GB RAM 128GBக்கான அந்த மாடலுடைய விலை 20,000 ரூபாய்க்கும் 256GBக்கான ஸ்டோரேஜ் இந்த மாடலுடைய விலை 22,000 ரூபாய்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு சில இனிஷியல் பேங்க் ஆஃபரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,000 ரூபாய்க்கான டிஸ்கவுண்ட்டும் வந்து கிடைக்குது ரெண்டு மாடல்லையுமே. சரிங்களா, அது ஒரு நல்ல ஆஃபர். ஏன்னா உங்களுக்கு இந்த வாட்டி கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டுக்கான ரெண்டு ஆப்ஷனுமே வந்து தராங்க. HDFC பேங்க் மற்றும் ICICI பேங்க். நிறைய டைம் என்ன ஆகும், கிரெடிட் கார்டு மட்டும் தான் தருவாங்க, நம்ம கிட்ட டெபிட் கார்டு தான் இருக்கும். அப்படி இல்லாம ரெண்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த போட்டோவெல்லாம் பாருங்க, இது இந்த போன்ல எடுத்தது தான். இதுல ஒரு Dimensity 7200 சொல்லக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸர் வந்து கிடைச்சிருக்கு. குறிப்பா இந்த டிசைன் அதுவும் இதுதான். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங்கை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உள்ள என்னென்ன இருக்கு என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனும் சேர்த்து சொல்றேன். அன்பாக்சிங்கை பொறுத்த வரைக்கும் மொபைல் இருக்கு, இது அப்புறம் பார்க்கலாம். TPU கேஸ் கொடுத்துருக்காங்க, 44 வாட்கான சார்ஜர், Type A to Type C கான கேபிள், சிம் பட்ஜெட் டூலும் இருக்கு அண்ட் ஒரு சில புக்லெட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் மொபைல் பார்க்கறதுக்கு இப்படி இருக்குங்க. இதுலயுமே ரெண்டு வேரியன்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரஷ்ட் கிரீன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய கலர். இதுல இன்னொன்று கிராஃபைன் ப்ளூன்னு சொல்லக்கூடிய இன்னொரு கலர் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. பட் இந்த கலர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெதர்ல ஒரு ஸ்ட்ரோக் பண்ணி அந்த ஒரு வால்பேப்பர்ல நம்ம பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து தெரியுது. மற்றபடி பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் தான், பின்னாடியும் பிளாஸ்டிக் தான், சைடில் ஃப்ரேமுமே பிளாஸ்டிக் தான். பட் இது பர்சனலி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. சட்டிலான ஒரு கலராகவும் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பேட்டர்லையுமே இருக்கு. அண்ட் ஃபோனுடைய வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 180 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் செக் பண்ணிடுவோம். 188 கிராம் இருக்கா. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் 5000 mAh பேட்டரி இருக்குங்க. இன் அண்ட் ஃபீல் நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிக்கும் போது அந்த பாக்ஸி டிசைன் தான், சைட் கவா இருக்கு. உங்களுக்கு சிம் ஸ்லாட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹைபிரிட் சிம் ஸ்லாட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 3.5mm ஜாக் வந்து எதுவுமே கிடையாது. அண்ட் உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இருக்கு, அது கொஞ்சம் கீழே தான் இருக்கு, பட் ஃபாஸ்டா இருக்கு. டியூவல் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, சவுண்ட் நல்லா லவுடாவே வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் வந்து கிடையாது. சரி, டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய பிரைட்டான டிஸ்பிளே இருக்குங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 6.67 இன்ச்க்கான ஃபுல் HD பிளஸ் ரெசல்யூஷன், நமக்கு 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷோட டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. டிராகன் ட்ரைல் ஸ்டார் 2+ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ப்ரொடக்ஷனுக்கான கிளாஸ் இருக்கு. இது எந்த அளவுக்கு ஈக்குவல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கார்னிங் உள்ள கிளாஸ் 5க்கு ஈக்குவலா வந்து இருக்கும். இன்டோர்ல அவுட்டோர்ல எல்லாமே எங்களுக்கு நல்லா பிரைட்டாவே வந்து இருந்துச்சு. அதுல எந்த ஒரு இஷ்யூமே வந்து கிடையாது. அண்ட் 4K HDR நாங்கள் ஸ்ட்ரீம் ப்ளே பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு HDR வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்லயுமே இருக்கு, யூடியூப்லயுமே இருக்கு. உங்களுக்கு தெரியுதா, ஆல்வேஸ் ஆன். பட் இது ஆல்வேஸ் ஆன்ல இருக்காது. பாருங்க, டச் பண்ணாதான் திரும்ப வரும். இது ஒரு ஃபீச்சர். இது அவங்க அப்டேட் கொடுத்து சீக்கிரம் ஃபிக்ஸ் பண்ண நல்லா இருக்கும். அண்ட் ப்ராசரை பொறுத்த வரைக்கும் இவங்க Dimensity 7200 சொல்லக்கூடிய ஒரு ப்ராசர் வந்து கொடுத்துருக்காங்க. LPDDR4 RAM டைப், UFS 2.2 ஸ்டோரேஜ் டைப் வந்திருக்கு. அண்ட் 2 பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்லி 7.25 lakhs வந்தது. அண்ட் த்ராட்லிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஸ்கோர் வந்தது. அதுலயும் எந்த ஒரு இஷ்யூமே வந்து கிடையாது. மற்றபடி உங்களுக்கு Android 14 அவுட் ஆஃப் பாக்ஸ்ல வந்து கொடுக்குறாங்க. FunTouch OS 14 வந்து கிடைக்குது. 2 OS அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க. அண்ட் 3 வருஷம் செக்யூரிட்டி அப்டேட் தரதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபோனை செட்டப் பண்ணும்போது நீங்க ஒரு சில விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தேவையில்லாதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும். அண்ட் ஓபன் பண்ண உடனே கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹாட் ஆப்ஸ், ஹாட் கேம்ஸ் இதெல்லாம் வந்து தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு செட்டிங்ஸ்ல போய் நீங்க வந்து V-Storeல போய் டிசேபிள் பண்ணிக்கலாம். அண்ட் தேவையில்லாம உங்களுக்கு ஒரு சில ப்ரீ இன்ஸ்டால் ஆப்ஸ் வந்து பிடிக்கலனாலுமே நீங்க வந்து தூக்கிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம் தான். மற்றபடி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய அந்த ஒரு சில ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதுலயுமே வந்து இருக்கு. டிஃபால்ட்டா கால் ரெக்கார்டிங் ஆப்ஷனும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அக்கா பேசாம அமைதியா இருக்கிறாங்க. ஸோ கால் ரெக்கார்டிங் வந்து பண்ணிக்க முடியும், பிரச்சனை கிடையாது. சரி, கேமிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா BGMA 60 FPS கேம் விளையாட முடியும். இந்த செக்மெண்ட்ல ஒரு நல்ல கேமிங் பர்ஃபார்மன்ஸ் நீங்க இதை விட ஐயா வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 30,000 செக்மெண்ட்ல வாங்கிக்கலாம். இந்த 20,000 செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்குது. மற்றபடி உங்களுக்கு iQOOல வரக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் மோடா இருக்கட்டும், மோஷன் சென்சரா இருக்கட்டும், இல்லாட்டி 4D வைப்ரேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே இதுலயுமே இருக்கு. இன்னும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்றதுக்கு. பின்னாடி டிசைன்ல பார்க்கும்போது நீங்க ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, கேமரா. ஸோ கேமரா எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி கேமரா ஒரு சோனி லென்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. சோனி IMX882 சொல்லக்கூடிய ஒரு OS சென்சர் 50 மேப்ஸ்க்கான கேமரா. ரெண்டாவது எவ்வளவு இருக்கு கெஸ் பண்ணுங்க. அல்ட்ரா வைட் லாக் கிடையாது, 2 மேப்ஸ்க்கான கேமரா தான். செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் 16 மேப்ஸ்க்கான கேமரா இருக்கு. ஸோ இந்த இமேஜஸ் எல்லாம் வந்து பாருங்க, அவுட்டோர்ல டிஃபால்ட்டா நாங்க எடுத்த அந்த கேமராலேயே வந்து நல்ல இமேஜ் குவாலிட்டி வந்து கிடைச்சதுன்னு சொல்லலாம். டைனமிக் ரேஞ்சுமே நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பூஸ்ட் ஆயிருந்தாலுமே பார்க்கறதுக்கு வந்து நல்லா வந்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஸ்பெஷலி போர்ட்ரேட் ஷாட் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2x போர்ட்ரேட்டை பாருங்க, ஒரு நல்ல போர்ட்ரேட் வந்து எடுத்து கொடுக்குது. நம்ம ஏற்கனவே ரீசெண்டாலாம் அவங்க விவோலாம் வந்து பார்த்துருப்போம்ல, அந்த கலர் சயின்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரியான ஒரு நல்ல போர்ட்ரேட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. டிஜிட்டல் ஜூம் தான், பட் இருந்தாலும் பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்கு. 1xல நீங்க எடுக்கக்கூடிய போர்ட்ரேட்லயுமே வந்து இமேஜ் குவாலிட்டி நல்லா இருக்கு. 1-2 டைம்ல மட்டும் கொஞ்சம் அது மிஸ் ஆகிற மாதிரி தெரியுது. பட் மற்றபடி கேமரா இந்த வாட்டி நல்லாவே பண்ணியிருக்காங்க பிரைமரி கேமராவை பொறுத்த வரைக்கும். சரி, செல்ஃபி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபி வழக்கம் போல தான். விவோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் மொழமொழான்னு பண்ணி இந்த மாதிரி எல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேமரா நல்லா இருக்கும். இந்த சாம்பிள்ஸை பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. இந்த வீடியோ நம்ம ரியர் ஃபேசிங் கேமரா எடுத்துட்டு இருக்கோம், பட் ஸ்டெபிலிட்டியை ஆன் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி எல்லாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்றதை சொல்லுங்க. ஆப்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஆப்டிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி நிறைய பேர் இந்த iQOO சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விவோக்கு இருக்கக்கூடிய 670க்கும் மேற்பட்ட சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதே சர்வீஸ் சென்டர் தான் iQOOக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே வந்து ஃபோனை சர்வீஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ஸ்மார்ட் ஃபோனை பொறுத்த வரைக்கும் என்னோட இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸில் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது வந்து சொல்லிட்டேன். ஒரு நல்ல டிஸ்பிளே, நல்ல பேட்டரி லைஃபும் இருக்குது, பர்ஃபார்மன்ஸும் இனிஷியலாக நாங்கள் விளையாட வரைக்குமே வந்து நல்லா இருக்குது. அண்ட் கேமரா எப்படி இருக்குன்றது நீங்களே வந்து பார்த்தீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த 20,000 ரூபாய்க்கு இது ஒரு நல்ல வேல்யூ ஃபார் மணி ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கா? என்ன சொல்கிறேன்?